குட் மார்னிங் சாம்பியன்ஸ், வெல்கம் டு கேட்ஸ் இன் கோயம்புத்தூர். ஐ எம் லட்சுமி நாராயணன், இஸ் தேவிஷ். இன்னைக்கு நம்ம வந்து சேலஞ்சர் மீட் கேமில் வந்து எக்கனாமிக்ஸ் ஆஃப் மெஷின்லேருந்து ஒரு 7 கான்செப்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து காஸ்ட்டுக்கும் கட்டிங் ஸ்பீடுக்கும் உள்ள கிராஃப் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா மெஷினிங் காஸ்ட் எப்படி இருக்கும்னா ஒரு லீனியர் இன்க்ளைன்டு பேட்டர்னில் இருக்கும். அதாவது மெஷினிங் காஸ்ட் வந்து கட்டிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும்போது குறையும்னு சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து டோட்டல் டூல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக டிக்ரீஸ் ஆகும், அப்புறம் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லலாம். ஏன் கட்டிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டூலோட மெட்டீரியல் வந்து ஈஸியாக டூல் லைஃப் கம்மியாயிரும், அதனால் டேமேஜ் ஆகிரும். ஸோ காஸ்ட் நமக்கு அதிகப்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து டூல் கிரைண்டிங் காஸ்ட்டும் டூல் மெஷினிங் காஸ்ட்டுமே எப்படியுமே ஏற தான் செய்யும். டூல் மெஷினிங் காஸ்ட் ஏன் ஏறுதுன்னா கட்டிங் ஸ்பீட் ஏறும்போது மெஷின் டேமேஜ் ஆகுது, அடிக்கடி நம்ம கிரைண்ட் பண்ணி மறுபடியும் ஷார்பன் பண்ண தேவைப்படுது, அதுக்கு ஒரு காஸ்ட் தேவைப்படும். அதனால் டூல் கிரைண்டிங் காஸ்ட்டும் அதிகமாகுது, மெஷினிங் காஸ்ட்டும் அப்படி அதிகமாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சரி, நெக்ஸ்ட் வந்து இப்போ மெஷினிங் காஸ்ட்னா என்ன? மெஷினிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா தந்திருக்காங்க, சிஎம் இன்டூ டிஎம் சொல்கிறாங்க. இதாவது மெஷினிங் காஸ்ட் டோட்டல் மெஷினிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎம் இன்டூ டிஎம்னு சொல்கிறாங்க. இந்த டிஎம் பார்த்தீங்கன்னா πdl by 1000 FBன்னு சொல்கிறாங்க. இது வந்து லென்த் ஆஃப் ஒர்க் மெட்டீரியல், இது வந்து டயாமீட்டர் ஆஃப் ஒர்க் மெட்டீரியல், இது ஃபீடு, இது ஸ்பீடுன்னு சொல்கிறாங்க. மெஷினிங் காஸ்ட் வந்து சிஎம் இன்ட்டு டிஎம். டிஎம் மெஷினிங் டைம் இஸ் ஈக்குவல் டு சிஎம் இன்ட்டு πdl டிவைட் பை 1000 இன்ட்டு FB. நெக்ஸ்ட் வந்து ஐடியல் காஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா மெஷினிங் காஸ்ட்டோட வேல்யூ இன்ட்டு ஐடியல் டைம்னு சொல்கிறாங்க. இதுதான் ஐடியல் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐடியல் காஸ்ட்னா மெஷினிங் காஸ்ட் இன்டூ ஐடியல் டைம்னா அது ஐடியல் காஸ்ட். மெஷினிங் காஸ்ட்னா மெஷினிங் காஸ்ட் இன்டூ மெஷினிங் டைம் பண்ணோம்னா அது மெஷினிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து டூல் சேஞ்சிங் காஸ்ட்டோட வேல்யூ எப்படி இருக்கும்னா டூல் சேஞ்சிங் டைம் இன்டூ மெஷினிங் காஸ்ட் இன்டூ πdl v to the power 1 minus n divided by 1000 FV to the power 1 by n ன்னு சொல்கிறாங்க. இது எதனால டூல் சேஞ்சிங் காஸ்ட்டுக்கு டிசின்னு போடுறோன்னா, இது டூல் சேஞ்சிங் பண்ணும்போதும் ஒரு டைம் ஆகும், அதுக்கும் ஒரு தனிப்பட்ட காஸ்ட், அப்புறம் மெஷினிங் காஸ்ட் இன்டூ இந்த வேல்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. டூல் சேஞ்சிங் காஸ்ட்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா டூல் சேஞ்சிங் காஸ்ட் இன்டூ மெஷினிங் காஸ்ட் இன்டூ πdl v பவர் 1 minus n by n divided by 1000 into feed into speed whole power 1 by n அப்படி போட்டோம்னா நம்ம டூல் சேஞ்சிங் காஸ்ட்டை கண்டுபிடிச்சா. நெக்ஸ்ட் வந்து டூல் ரீகிரைண்டிங் காஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறான்னா சிடி, அதாவது காஸ்ட் ஆஃப் ரீகிரைண்டிங் சொல்கிறாங்க. ஒரு டூல் வந்து கட்டிங் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகும்போது டேமேஜ் ஆகுது, அதை திருப்பி ரீகிரைண்ட் பண்ணி ஷார்பன் பண்ணுறாங்க, அதுக்குள்ள காஸ்ட் இன்டூ πdl இன்டூ v to the power 1 minus n divided by 1000 FV to the power 1 by n சொல்கிறாங்க. இதில் வந்து நமக்கு டூலோட ரீகிரைண்டிங் காஸ்ட் மட்டும் தான் வருது, மற்றதெல்லாம் காமன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். டூல் ரீகிரைண்டிங் காஸ்ட்டுக்கு வந்து டூல் ரீகிரைண்டிங் காஸ்ட்னு சொல்லிட்டு சிடி இன்டூ இது அப்படியே πdl v பவர் 1 minus n by n டிவைட் பை 1000 F ஃபீடு ஸ்பீடு ஹோல் பவர் n போட்டோம்னா அது டூல் ரீகிரைண்டிங் காஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. நெக்ஸ்ட் வந்து ரேஷியோ ஆஃப் ப்ரொடக்ஷனை வந்து ஆர்பின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா 1 by டைம்னா டோட்டல் டைம், எப்படின்னா மெஷினிங் டைமு ப்ளஸ் ஐடியல் டைம் ப்ளஸ் டிஎம் பை டி இன்டூ டிசின்னு சொல்கிறாங்க. இது டூல் சேஞ்சிங் டைமு, இது டிஎம் பை டி ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ரேஷியோ ஆஃப் ப்ரொடக்ஷன்னா அதை நம்ம டினோட் பண்ணுறது ஆர்பிங் இஸ் ஈக்குவல் டு 1 by டைம்னா டோட்டல் டைம்னா 1 by மெஷினிங் டைம் ஐடியல் டைம் மெஷினிங் டைம் டிவைட் பை டி இன்டூ டூல் சேஞ்சிங் டைம்னா போட்டோம்னா நம்ம ரேஷியோ ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா. நெக்ஸ்ட் வந்து டோட்டல் மெஷினிங் டைம் தான் நீங்கள் பார்த்தீங்க டிஎம் ப்ளஸ் டிஐ ப்ளஸ் டிஎம் பை டி இன்டூ டிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் டோட்டல் மெஷினிங் டைம். இதை தான் 1 by இந்த டோட்டல் மெஷினிங் டைம் போடும்போது ரேஷியோ ஆஃப் ப்ரொடக்ஷன் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதோட ரெசிப்ரோக்கல் தான் ரேஷியோ ஆஃப் ப்ரொடக்ஷனு. அதுவே டோட்டல் மெஷினிங் டைம்னா இந்த கீழே இருக்கிற டிஎம் ப்ளஸ் டிஐ ப்ளஸ் டிஎம் பை டி இன்டூ டிசியை தான் நம்ம டோட்டல் மெஷினிங் டைம் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து டோட்டல் மெஷினிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா மெஷினிங் காஸ்ட் கண்டுபிடிச்சிருப்போம், இந்த வேல்யூ ப்ளஸ் இந்த ஐடியல் காஸ்ட் வேல்யூ ப்ளஸ் டூல் சேஞ்சிங் காஸ்ட் வேல்யூ ப்ளஸ் டூல் கிரைண்டிங் காஸ்ட், இந்த 3 C1 C2 C3 C4ன்னு சொல்கிறாங்க. இந்த 4 வேல்யூயுமே கூட்டுறது தான் டோட்டல் மெஷினிங் காஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டோட்டல் மெஷினிங் காஸ்ட்னா மெஷினிங் காஸ்ட் இன்டூ ஐடியல் கூட்டுறது மெஷினிங் காஸ்ட் ப்ளஸ் ஐடியல் காஸ்ட் ப்ளஸ் டூல் சேஞ்சிங் காஸ்ட் ப்ளஸ்
டூல் கிரைண்டிங் காஸ்ட், இது 4த்தையும் கூட்டினோம்னா அதுதான் வந்து டோட்டல் மெஷினிங் காஸ்ட்னு சொல்றோம். நம்ம எக்கனாமிக்ஸ் ஆஃப் மெஷின்லேருந்து அதோட ஒரு 7 கான்செப்ட் அதோட ஃபார்முலா நம்ம பார்த்தோம். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.